ஏன்னா வீடியோக்குள்ள போயிடலாமா? ஹலோ ஒண்ணுதான். என்னப்பா கையில என்னமோ பெட்டி மாதிரி இருக்கு, என்ன பெட்டி அது? இந்த குட்டி பெட்டியை கேக்குறீங்களா? ஆமா, அப்புறம் இந்த பெரிய பெட்டி, இந்த குட்டி பெட்டி வேற எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு மினி CPU. ஆப்பிளில் எப்படி மேக் மினி இருக்கோ அதே மாதிரி தான் இது. விண்டோஸில் வந்து இந்த லெனோவோ பிசி. இதில் நமக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அண்ட் இது வாங்குறது ஒர்த்தா இல்லையா அண்டு இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பாலா சரவணன். வணக்கம் அண்ட் வெல்கம் டு வாட்ச் திஸ். அண்டு இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா இந்த லெனோவோ M700. ஆனால் எனக்கு கிடச்சது 900. நீங்கள் கூட இங்கே பார்த்தீங்கன்னா 900 தான் போட்டிருக்கோம். பட் எனக்கு அதோட கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலே கிடச்சிருக்கு. இந்த ரெண்டுத்துக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னா ஸ்லைட் டிஃப்ரென்சஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு அங்கே சொல்கிறேன். ஸோ இப்போது இந்த பிசி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னலாம், அதாவது அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ நம்ம அங்கே போயிடலாம். நமக்கு அமேசான்லேருந்து அந்த பாக்ஸை டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நம்ம எதை வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒரு குட்டி பிசி தான் வாங்கியிருக்கோம். அதாவது லெனோவோட மினி பிசி தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக்கேஜ் வந்து நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு டேமேஜஸ், எந்த மாதிரி டென்ட் மார்க்ஸ் அந்த மாதிரி கிடையாது. இந்த வாட்டி வந்து இந்த அமேசான் வந்து நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. அமேசான் கார்டுகளின் பேக்கிங் வர நல்லாயிட்டே போகுது. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக அந்த சைடில் ஓப்பன் பண்ணிடலாம். பட் நான் ஆர்டர் போட ரொம்ப நான் இங்கே வாங்கின ரொம்ப சின்ன ப்ராடக்ட். ஆனால் இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பேக்கிங்னு எனக்கும் தெரில. பார்ப்போம். உலக நமக்கு இன்வாய்ஸ் அது மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. இன்வாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து ஒரு ரீஃபர்பிஷ்டு ப்ராடக்ட், நான் முதலே சொன்ன மாதிரி. ஸோ ஓப்பன் பண்ணுறது இந்த பக்கம் இருக்குது போல். இங்கே பாருங்கள், இங்கே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா சீரியல் நம்பர் எல்லாமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு அமேசான் ரினியூடு ப்ராடக்ட் நான் சொன்ன மாதிரி. அண்ட் அதே மாதிரி இது ஒரு எம்ஆர்பி 1,00,000 ரூபாயா, நம்புற மாதிரியா இருக்குது இதெல்லாம். ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே நமக்கு கேஜெட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்டு இது வந்து ஒரு சும்மா ஒரு ஃபோன் தான். நம்மளோட மினி பிசி இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் இதுக்கு வர்ற அந்த பவர் கார்டு இங்கே சுற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டிசி பவர் பிளக், இது ஒன்று. அண்ட் அதே மாதிரி இதில் ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங் நோட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த தேங்க்ஸ் கிவிங் நோட் வந்து நான் இங்கே போடுறேன், படித்து பார்த்து தெரிஞ்சுக்கேன். அதே மாதிரி எலக்ட்ரிக் வேஸ்ட் வந்து சேவ் பண்ணதுக்கு தேங்க்ஸ் அப்படிங்கிறது இங்கே ஒரு இதாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட நமக்கு வர்றது என்ன அப்படின்னா ஒரு டிஸ்பிளே போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒய்ஃபை அடாப்டர்லாம் எங்கேன்னு தெரில, பில்லிங் டைனிங்லாம் என்னன்னு தெரில. ஒய்ஃபை அடாப்டர் எதையுமே காணும், பாதி கேஜெட்ஸே இதில் காணும். ஒய்ஃபை அடாப்டரையும் காணும், இதையும் காணும். இங்கே இருக்குது. இது ஓப்பன் பண்ணினா பார்ப்போம். இது புதுசு. நான் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது, புதுசாக தான் இருக்குது. பவர் கார்டு எப்படி சுற்றி கொடுத்துருக்கானுங்கன்னு பாருங்கள். ஒன்று ஒஸ்ட்டு கைஸ் உனக்கு போகலாம். அண்ட் இது வந்து ஒரு லெனோவோ ப்ராடக்ட் மாதிரியே தெரில, லோ குவாலிட்டி பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்க ஓகே தான். இது லெனோவோடதே கிடையாதுன்னு நினைக்கிறேன். என்ன தான் லெனோவோன்னு போட்டிருந்தாலும் லெனோவோடது மாதிரி இல்லை. அந்த ஒரு ஃபினிஷ் அண்ட் ஃபீல் அந்த எதுவுமே இந்த மாதிரி இல்லை. அண்ட் எல்லாமே இங்கே நோட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ப்ராடக்ட் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. அண்ட் அதே மாதிரி டென்ட் மார்க்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். டென்ட் மார்க் எதுவும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல, பட் இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். பின்னாடி ஃபுல்லாக ரைட்டிங்ஸ் தான், ஒரே எழுத்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் சீரியல் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பட்டன் நல்லாவே இருக்குது ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் இதுதான் வந்து நம்மளோட மினி பிசி. அண்ட் இதுவே நல்லா ஒரு 1 கிலோ இருக்குது. அதே மாதிரி சப்போர்ட்டுக்காக ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். நல்லா ஸ்டடியாக தான் இருக்குது, எந்த ஒரு இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி தெரியல. பட் நம்ம என்ன தான் இருந்தாலும் யூஸ் பண்ணி பார்க்கணும். இந்த ப்ராடக்ட் எதுவும் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண மாதிரியே தெரில. எந்த ஒரு டஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒருவேளை அசம்பிள்டு பிசியாக இருக்குமோ அப்படின்னு எனக்கும் சொல்லி டவுட் இருக்குது. அதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். இது டிஸ்பிளே போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டுமே டிஸ்பிளே போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது ஃபைனல் என்னென்ன போர்ட்ஸ்லாம் இருக்குங்கிறது பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் நமக்கு ஒரு பவர் பட்டன் இருக்குது. பவர் பட்டனுமே ஓகேவாக தான் தெரியுது. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு USB 3.0 போர்ட் 2 கொடுத்துருக்காங்க. ஒரு மைக் ஒன்று, ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு திங்க் சென்டர் லோகோ இங்கே இருக்குது. அண்ட் இது வந்து ஏர் இன்டேக் இங்கே இருக்குது. இந்த பக்கம் நல்லா பிளாஸ்டிக் ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் கிடையாது, மெட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாரண்டி வாய்டு இந்த சீலுமே கொடுத்துருக்காங்க. பின்னாடி நமக்கு ஒரே ஒரு ஸ்க்ரூஸ், இது ஸ்க்ரூஸ் ஆக்சுவலி இங்கே வராது, என்னன்னு தெரியல, இதையும் பார்ப்போம். இங்கே வந்து ஆக்சுவலாக நமக்கு ஒரு ஆண்டனா வரும், அதையும் காணும். அதே மாதிரி நமக்கு இங்கே 4 USB 3.0 ஹப் கொடுத்துருக்காங்க. ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒரு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2 டிஸ்பிளே போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த டிவைஸை என்ன பண்ணால் ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த டிவைஸை இப்போ ஆன் பண்ணிடலாம். இப்போ இந்த டிவைஸ் ஆன் பண்ணும்போது நமக்கு ஃபஸ்ட்டு Lenovo அப்படிங்கிற அந்த லோகோ அப்பியர் ஆகும். அண்ட் இந்த லோகோ அப்பியர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பூட்டுக்காக டைம் எடுக்கும். அதை பூட் பண்ணுறதுக்கு அந்த டைம் எடுக்கும். பூட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிஸ்பிளே ஷோ ஆகும். இங்கே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம இங்கே கன்வெர்ட்டர் தான். இந்த கன்வெர்ட்டர் வந்து லோ குவாலிட்டி கன்வெர்ட்டர் கொடுக்குறதுனால நமக்கு இங்கே குவாலிட்டி இஷ்யூஸ் நிறையாவே இருக்குது. அதாவது பிக்சரில் இருந்த குவாலிட்டி இஷ்யூஸ் நிறையாவே இருக்குது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட வாரண்டி ரெஜிஸ்டர் பண்ணணும். அண்ட் இந்த ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு 6 months வாரண்டி தராங்க செல்லர் சைட்லேருந்து. ஸோ இந்த வாரண்டியை மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து நான் செல்லரை காண்டாக்ட் பண்ணேன். எதுக்கு அப்படின்னா, என்னோடய ரேம் அப்கிரேட் பண்ணுறதுக்காக. பட் செல்லர் சைடில் இருந்து ரெஸ்பான்ஸ் இருந்தது. பட் இந்த மாதிரி பில் சென்ட் பண்ணுங்கள், ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சென்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸஸுமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பிசியில் இருக்கிற அந்த சீரியல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த 6 months வாரண்டி ரெஜிஸ்டர் ஆயிரும். இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அமேசான் சைட்லேருந்து வாரண்டி க்ளைம் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக க்ளைம் பண்ண முடியாது. நீங்கள் செல்லர் சைட்லேருந்து மட்டும் க்ளைம் பண்ணி ஆகணும். அதே மாதிரி Lenovo சைடில் இருந்துமே இதுக்கு வாரண்டி க்ளைம் பண்ண முடியாது. அண்டு இந்த சிஸ்டம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, Lenovoவோட வெப்சைட்டில் வந்து போட்டு பார்த்துருந்தேன். அண்ட் இது வந்து இந்த சிஸ்டம் வந்து நமக்கு கனடாவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டமோட வாரண்டி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்டு வாரண்டி எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, செல்லரை பேஸ் பண்ணி தான் இந்த வாரண்டி கொடுக்குறாங்க. அதாவது செல்லர் தான் இந்த வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு ரிட்டர்ன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ரிட்டர்ன் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசிஸில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 7 days ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசி போட்டிருக்காங்க ஃப்ரம் த டேட் ஆஃப் டெலிவர். அண்ட் அதே மாதிரி இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசி வந்து பிராண்ட் சைட்லேருந்து தான் கொடுப்போம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அண்ட் இது ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசிஸ் வந்து என்ன மாதிரியான மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு டிஃபெக்டிவ் ஐட்டம் ஏதாவது வந்துருந்தாங்கன்னா கொடுத்துருந்தாங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கப்படும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. பாலிசி என்ன அப்படின்னா, ப்ராடக்ட் வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் இல்லாட்டி வேறு ஏதாச்சும் மாற்றி அனுப்பிட்டாங்க, அண்ட் அதே மாதிரி மிஸ்ஸிங் ப்ராடக்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் எதாவது ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துக்கலாம். அண்டு ஒரு கைண்டு நோட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி 8,000 or 10,000 வாங்குகிற திங்ஸை ஃபுல்லாமே நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் இந்த 7 days ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசியை வந்து அமேசானில் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. வாரண்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிஸ்டம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். மீன்ஸ் இன்டர்னல் காம்போனன்ட்ஸ் எல்லாமே நான் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லா சாஃப்ட்வேர்ஸும் நல்லா தான் இருக்குது. அண்ட் எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்தது. பட் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 2 நாள் ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டியர் டவுன் வீடியோ வச்சு நம்ம போடலாம். இதில் நான் வேர்டு, பவர் பாயிண்ட், எக்ஸல் இது மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் என்னோடய வெப்சைட்டுக்கு ஒரு சில அப்டேட்ஸ் கொடுக்குறதுனால எனக்கு இந்த பிசியே போனதுமானது தான். இது கேமிங்க்கு செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும். மிட் அண்ட் டெடில்ஸ் எல்லாமே நீங்கள் தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணி கேம் விளையாடலாம். நான் யூஸ் பண்ண வரைக்கும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 weeks மேலே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. அதே மாதிரி ஹெவி டைம் ரன்னிங், அதாவது லாங் டைம் ரன்னிங்குமே இந்த பிசியுமே நல்லா சூட் ஆகுது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா மினிமம் வந்து எனக்கு 7 hours to 12 hours வரைக்கும் இது ரன் ஆகும். நான் முக்கியமாக வாங்கினதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இங்கே பெர்ஃபார்மன்ஸ் தேவை கிடையாது, பவர் தான் தேவை. அதாவது பவர் வந்து கம்மியாக கன்சம்ஷன் இருக்கணும், அதாவது பவர் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பிசியை வாங்கியிருந்தேன். ஸோ இன்டர்னல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணாமல் செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, CPU விசிட் அப்படிங்கிற சாஃப்ட்வேரை போட்டு உள்ளே என்னென்ன இன்டர்னல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இவங்க கொடுத்துருக்க இன்டர்னல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அவங்க கொடுத்துருக்க மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது. அது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தை தாண்டி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு திருப்பி போஸ்ட் பண்ணுறேன். CPU விசிட்டில் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ண மாதிரி எல்லா இன்டர்னல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, ஒய்ஃபை வந்து இவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஒய்ஃபை இதில் இருக்கும், அவைலபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இங்கே வந்து நமக்கு ஒய்ஃபை கிடையாது. எந்த ஒரு இதுவுமே இங்கே ப்ரொவிஷன்ஸுமே இங்கே கொடுக்கல. ஈவன் ஒய்ஃபை டாங்கல் ஆல்சோ இதில் கொடுக்கல. அமேசானுக்கு இந்த சப்போர்ட்டை வந்து அமேசானோட சப்போர்ட்டை வந்து நான் கேட்டு பார்க்கும்போது பாக்ஸில் இதில் இன்க்ளூட் ஆகாது அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் ஈத்தர்நெட்டை நான் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 50 Mbps ஸ்பீடு. அப்போ நான் இன்டர்நெட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ரீசனால் எனக்கு இங்கே 35 30 Mbps தான் எனக்கு இங்கே ஸ்பீட் கிடச்சிது டவுன்லோட் ஸ்பீடில். அப்லோட் ஸ்பீடில் வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. ஸோ அப்லோட் ஸ்பீட், டவுன்லோட் ஸ்பீடில் வந்து எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஈத்தர்நெட் போட்டுமே நல்லா ஒர்க் ஆச்சு. இதுக்கு மேலே இந்த பிசியில் வேறு சொல்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ள இன்டர்னல் காம்போனன்ட்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டாஸ்க் மேனேஜருக்குள்ளே நம்ம போயிருந்தோம் அப்படின்னா அதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஈவன் CPU விசிட்லேயும் செக் பண்ணிக்கலாம். CPU விசிட்டில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் அதில் பண்ணியிருந்தோம். அதையும் நாங்கள் டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ இது வந்து இந்த திங்க் சென்டர் M700ஓட பி ரோல்ஸ். இந்த பிசி வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் சைடில் இதுக்கு சீல் வச்சுருப்பாங்க, அதாவது அந்த வாரண்ட்டி வாய்ட் சீல் வச்சுருப்பாங்க. அது எடுத்திங்கன்னா வாரண்ட்டி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுதான் இந்த பிசி இப்படி தான் இருக்கும். ஸோ இதோட அவுட்ரோ இப்போ நம்ம பார்த்துடலாம். அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அன்பாக்சிங்கில் நமக்கு பவர் கார்டு, அப்புறம் இந்த CPU, அப்புறம் ஒரு டிஸ்பிளே போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, இதில் ஒய்ஃபை இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் ஒய்ஃபை வேலை பார்க்கல. அண்ட் அதே மாதிரி ஒய்ஃபை ஆண்டனாக்குரிய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அண்டு நான் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அதில் நிறையா ஷாக்கிங்கான ரிசல்ட்ஸ் எனக்கு கிடைச்சது. ஸோ அந்த ஃபுட்டேஜஸ் ஆல்சோ நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக இந்த பிசியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னா, இது i3 6th ஜென்ரேஷன். நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ 6th ஜென்ரேஷன் போய் வாங்கியிருக்கீங்கன்ட்டு. இப்போ கரண்ட்டாக இருக்கிறது 13th ஜென்ரேஷன். நான் ஆஃபீஸ் ஒர்க்கு, வேறு வெப்சைட் ப்ரௌசிங் அண்ட் என்னோடய வெப்சைட்டுக்கு என்னென்ன ஒர்க்ஸ் இருக்குது அதை மட்டும் தான் நான் பார்க்க போகிறேன். ஸோ அதனால் எனக்கு இந்த பிசி வந்து, அதாவது எனக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்க இந்த கான்ஃபிகரேஷனில் இந்த பிசி வந்து எனக்கு போதுமானது. இது நமக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறதுனால நம்ம கீழே கேட்டால் அடைக்காது. அண்ட் அதே மாதிரி டஸ்ட் ஃபார்மேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்காது. பட் இதில் நிறையா எஃபிஷியன்சிஸ் வந்து நம்ம லூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை நீங்கள் பின்னாடி உள்ள டெஸ்டிங்கில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த பிசி நீங்கள் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். நீங்கள் வெப்சைட் ப்ரௌஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அண்ட் இதில் வந்து நீங்கள் மினிமல் கேம்ஸ் ஆல்சோ ப்ளே பண்ண முடியும். ஸோ அந்த லெவலுக்கு இதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் இதில் என்னோட திங்க் சென்டர் மாடல். திங்க் சென்டரில் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் போட்டது M700, எனக்கு வந்தது வந்து M900. இதுதான் வந்து இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். அண்ட் இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அண்ட் சைனிங் ஆஃப் பாலா சரவணன். ட்ராவலில் கொண்டு போகலாமா? தாராளமாக கொண்டு போகலாம், இவ்வளோ தான் இருக்குது. அண்ட் மறக்காமல் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த பிசியோட வெயிட் வந்து 2 கிலோ வரும். ஐ திங்க் 2 கிலோன்னு நினைக்கிறேன். வெயிட் மிஷினில் போட்டு அளந்து பார்த்துக்கலாம். 2 கிலோலேருந்து 1 கிலோ, அதாவது 1.5 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் தான் வரும். அண்ட் இது எங்கேயாவது ட்ராவலில் கொண்டு போகலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொண்டு போகலாம். நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சைனிங் ஆஃப் பாலா சரவணன். பை பை.